கடலின் ஆழமும் பெண்ணின் மனமும் புரிந்துவிட்டால் புரிதல் என்னவென்று புரிந்துவிடும். பிறக்கும் நேரமும் இறக்கும் நொடியும் புரிந்துவிட்டால் வாழ்க்கை என்னவென்று புரிந்துவிடும். உள்ளுரை உவமமும் தொல்காப்பியமும் புரிந்துவிட்டால் தமிழின் சிறப்பு புரிந்துவிடும். புரிதல் அறிவின் கொடை, சிக்கல்களின் விடை. புரிதல் மனமும் அறிவும் திறக்கையில் நடக்கிறது. புரிதல் மமதையும் மகிழ்வும் குறைகையில் பிறக்கிறது. ரோஜா இதழ் மென்மை என்பதும் புரிதலே, அதன் காம்பின் முள் குத்தும் என்பதும் புரிதலே. புரிந்து புரிந்து சகித்துக் கொண்டவர் ஏமாளியாகின்றனர். புரிந்தும் புரியாத நடிகர்களே வெல்பவராகின்றனர். புரிதல் பல கதவுகளை திறக்கிறது. புரிதல் சில கதவுகளை மூடுகிறது. காலத்தால் கனிந்த புரிதலே பொக்கிஷமாகிறது. காலங்கடந்த புரிதல் எல்லாம் புலம்பலாகின்றது. புரிந்து கொள்ளப்படாமலே பல பொக்கிஷங்கள் புறந்தள்ளப்படலும், புரிய விரும்பாமலே போலிகள் கொண்டாடப்படலும் புரியாத புதிர்கள். புரிந்து கடப்பவன் ஞானி, புரியாமல் கொதிப்பவன் பொத்தல் கோணி. புரிந்ததை பூடகமாக்குபவன் படைப்பாளி, புரிந்ததை வெளிப்படையாக்கியவன் கோமாளி. புரிந்த பயணம் கை கெட்டிய சொர்க்கம், புரியா பயணம் கண் கட்டிய சாகசம். புரிதல் என்பது வெல்ல நினைக்கும் வேள்வி, புரிய மறுப்பது சொல்ல மறுக்கும் தோல்வி. நினைக்கவும் மறக்கவும் நெருங்கவும் விலகவும், தெரியவும் தெளியவும் பெருக்கவும் சுருக்கவும் புரிதலே முதலானது. புரிதல் கிளப்பிய புயல்கள் அலையாய் கரையில் அடங்கிடலாம். புரிதல் விதைத்த மௌனமோ ஆழ்கடல் பயமாய் மிரட்டலாம். பல நேரங்களில் புரிதல் அழகானது, சில நேரங்களில் புரிதல் ஆபத்தானது. புரிதலை விட புரியாமையே வசதியானது, பாதுகாப்பானது.